வெல்கம் டு ஸ்ரீதேவி vlog. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பெங்களூர்லிங்க நியூ திப்பு சந்திரா ஜங்ஷன்லிங்க புறா பாருங்கள் இபி லைனில் எப்படி கொண்டிருக்குதுன்னு பாருங்கள். ரொம்ப பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குதுங்க. துளியும் கூட கேப் இல்லாமல் எவ்வளோ லைனாக எப்படி கொண்டிருக்கு பாருங்கள். சாயந்தர நேரத்தில் இது இப்படி டெய்லி இருக்குதுங்களாம்மா. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கு தான் இந்த வீடியோ அப்லோடு பண்ணேங்க. பாருங்கள், ரசிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படியே. ஓகே, பாய்.